ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிங்க. சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன பார்த்தீங்கன்னா 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு, 2 ஸ்டார்ட்டு, அன்னாசி பூங்குன்னு சொல்லுவாங்க, 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுடலாம், பச்சை மிளகாய் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் போட்ட வேண்டியதுதான். ஒரு 1 மினிட் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரம் மசாலாவை போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. சூடான சுவையான சிக்கன் கிரேவி தயார். இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. டாடா பாய்.